ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லியாலி பாப்பாவுக்கு ரைடான வண்டி வாங்கியிருக்கோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே அன்பாக்சிங் பார்க்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேஃபாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்லேயே இருங்க. வெளியே போனால் மறக்காமல் மாஸ்க் போட்டுக்கோங்க. புதுசாக ஒரு பாக்ஸ் வந்தோன்னா லியாலி பாப்பா அது மேலே ஏறி விளாண்டுட்டே இருந்தா. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு கூட அவளுக்கு தெரியாது. ஆனால் அந்த பாக்ஸ் வச்சு விளாண்டுட்டே இருந்தா. இப்போ லாக்டவுன்னால வெளியே போக முடியாது. குழந்தைங்கள பார்க்கு, பீச்சுக்கு எங்கேயுமே கூட்டிகிட்டு போக முடியாது. வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால நிறைய புதுசாக டாய்ஸ் வாங்கி கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால நாங்கள் லியாலி பாப்பாவுக்கு ரைடான் வண்டி வாங்கினோம். இப்போ சம்மர்னால நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க ஆன்லைனில். நாங்களும் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். நாங்கள் வாங்கும்போது 50% ஆஃபர் போட்டிருந்தாங்க. இதே மாதிரி நிறையா டாய்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன், பாருங்கள். வாங்க இந்த வண்டியை பார்க்கலாம், அன்பாக்சிங் பண்ணலாம். இந்த வண்டி நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைகளுக்குலாம் வாங்கி கொடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.